தமிழகத்தை பொறுத்தவரை இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் விட்டு விட்டு மழையானது பெய்ய வாய்ப்புள்ளது. குறிப்பாக தீபாவளி முடிந்த பிறகு கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் பொதுவாக ஓரிரு இடங்களில், தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் மழை பெய்துள்ளது. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது. அடுத்த 7 தினக்கான வானிலை முன்னறிப்பு மற்றும் எச்சரிக்கை. தென்னிந்திய கடலோர பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக 28ஆம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். 29ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நவம்பர் 1ஆம் தேதி முதல் 2ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. அடுத்த 24 மணி நேரத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டம் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை 35 முதல் 36 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை 26 முதல் 27 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். அடுத்த 48 மணி நேரத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டம் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை 35 முதல் 36 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை 26 முதல் 27 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகளில் 31ஆம் தேதி வரை எச்சரிக்கை ஏதும் இல்லை. வங்கக்கடல் பகுதிகளில் 31ஆம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. அரபிக்கடல் பகுதிகளில் 31ஆம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு: ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி 8 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி, கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை தலா 7 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ARG, ராமநாதபுரம் மாவட்டம் முதுக்கழுத்தூர், கன்னியாகுமரி மாவட்டம் கோழிப்போர் விலை தலா 5 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நெய்யூர் AWS, தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி ரயில் நிலையம் ARG, கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை, தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிரானம் தலா 4 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி ARG, கன்னியாகுமரி மாவட்டம் மாம்பழத்துறையாறு, திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு, கன்னியாகுமரி மாவட்டம் அணைக்கடங்கு, கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை AWS, கன்னியாகுமரி மாவட்டம் குருத்தன்கோடு, கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல், கோயம்புத்தூர் மாவட்டம் TNAU கோயம்புத்தூர், கடலூர் மாவட்டம் லக்கூர், திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து, கன்னியாகுமரி மாவட்டம் கொட்டாரம், கன்னியாகுமரி மாவட்டம் முள்ளங்கினாவிலை, திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி, கன்னியாகுமரி மாவட்டம் சிற்றாறு 1, தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் தலா 3 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டம் கருப்பாநதி அணை, கோயம்புத்தூர் மாவட்டம் கோயம்புத்தூர் AWS, தேனி மாவட்டம் தேக்கடி, கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி, தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம், திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை, திருநெல்வேலி மாவட்டம் கொடிமுடியாறு அணை, தூத்துக்குடி மாவட்டம் கீழ அரசடி, மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை, கன்னியாகுமரி மாவட்டம் பெருஞ்சாணி அணை, தஞ்சாவூர் மாவட்டம் குருகுலம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துவாக்குடி IMTI, கன்னியாகுமரி மாவட்டம் புத்தன் அணை தலா 2 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துவாக்குடி AWS, கன்னியாகுமரி மாவட்டம் பாலமூர், தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி, நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சி, கன்னியாகுமரி மாவட்டம் அடையாமடை, கன்னியாகுமரி மாவட்டம் திருப்பதிசாரம் AWS, கோயம்புத்தூர் மாவட்டம் கோயம்புத்தூர் தெற்கு, திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம், கன்னியாகுமரி மாவட்டம் குளித்துறை, தேனி மாவட்டம் பொலிநாய்க்கனூர், கன்னியாகுமரி மாவட்டம் சுர்லக்கோடு, மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் பொதுப்பணித்துறை,
கன்னியாகுமரி மாவட்டம் திருப்பரப்பு, திருநெல்வேலி மாவட்டம் சிறுவலாறு அணை, கோயம்புத்தூர் மாவட்டம் சிறுவாணி அடிவாரம், கோயம்புத்தூர் மாவட்டம் பில்னூர் அணை மேட்டுப்பாளையம், மதுரை மாவட்டம் தல்லாக்குளம், கடலூர் மாவட்டம் வேப்பூர், கன்னியாகுமரி மாவட்டம் களியல், தென்காசி மாவட்டம் செங்கோட்டை, கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி, கன்னியாகுமரி மாவட்டம் முக்கடல் அணை, மதுரை மாவட்டம் மதுரை விமான நிலையம், தென்காசி மாவட்டம் குண்டாறு அணை, தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் சமயபுரம் தலா 1 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் விட்டு விட்டு மழையானது ஆங்காங்கே பதிவாக வாய்ப்புள்ளது. அது மட்டும் இல்லாமல் தீபாவளி முடிந்த பிறகு கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான வெப்பநிலை, அதிகபட்ச வெப்பநிலை சென்னை நுங்கம்பாக்கம் மற்றும் மீனம்பாக்கத்தில் 35.5 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை ஈரோட்டில் 17.4 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டை நோக்கி மீண்டும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வருகிற நவம்பர் முதல் வாரத்தில் தாழ்வு பகுதியாக டெல்டாவை நோக்கி நகர்ந்து கனமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தீபாவளி முடிந்த பிறகு டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் கனமழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வட தமிழக கடலோரம் மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை முதல் கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது. அது மட்டுமல்லாமல் நவம்பர் முதல் வாரத்தில் மேற்கு தொடர்ச்சியிலும் மழை பகுதியான பதிவாக வாய்ப்புள்ளது. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.